Hi guys, welcome back to my channel Lucky Moto Vlog. So இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா Gopro Hero6 ஸோ நம்ம கையில் இருக்குது. இதோட vlog செட்டப் இதோட vlog செட்டப் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான கேஜெட்ஸ் என்னென்ன தேவைப்படுதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். இது நம்மளோட Gopro Hero6 Gopro ஓட 3.mm மைக் அடாப்டர். ஆமாம், இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, 4500 எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. நம்ம இந்த ப்ராடக்ட் ஒன்று நமக்கு தேவைப்படுது, மைக் அடாப்டர். இது மேனாவோட மைக்ரோஃபோன். இது நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 400 கிட்ட வந்துச்சு சம்திங். ஆமாம், இந்த மைக் அடாப்டர் இது ஒன்று, இந்த மைக்ரோஃபோன் ஒன்று, அதோட நம்ம இந்த இது ஒன்று, இது சேர்த்து நமக்கு 400 வந்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்து என்ன பார்க்கணும்னா இதுக்கப்புறம் விலான்சியோட விளாகிங் கேஸ் கோப்ரோவோட ஒரு 2-3 இயர்ஸ் பேக் அப்படின்னா அப்போல்லாம் உங்களுக்கு வந்து இந்த விளாகிங் கேஸ் வந்து ப்ரொடக்ஷன்லேயே கிடையாது. ஆக்சுவலாக இப்போ தான் அது ப்ரொடக்ஷன் மேக் ஒரு 1 இயர் 2 இயர்ஸில் தான், ஆமாம் ஒரு 1 இயராக தான் அது ப்ரொடக்ஷன் ஆகுது. அதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே டபுள் சைடு கம் டேப்பை வச்சு இதை மோல்டு பண்ணி கோப்ரோ அடாப்டர் இங்கே கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் இது மூலியமாக தான் அதை எடுப்பாங்க. அப்படி தான் லாக் பண்ணாங்க. ஸோ இப்போ இந்த கேஸு எல்லாமே ஆன்லைனில் கிடைக்கிது. மல்டி கேஸ் விலான்சியோட இது காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 கிட்ட வந்துச்சுங்க எனக்கு. ஸோ இப்போ நம்ம இதை எப்படி செட்டப் பண்ணலாம், விலாக் செட்டப் பண்ணலாங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இது நம்மளோட ஹெல்மெட்டுங்க. இது வந்து ஆக்சரோட ஹெல்மெட்டு. ஹெல்மெட் நீங்கள் சூஸ் பண்ணுறது ஒரு ஈசி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் ஒரு ரோட் சர்டிஃபிகேட்டோட ஒரு நல்ல பிராண்ட் ஹெல்மெட் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு 5000 4000 ஒரு ஹெல்மெட் சூஸ் பண்ணுறீங்கன்னா எம்டி ஆக்சர் இந்த மாதிரி ஒரு பிராண்டில் ஒரு நல்ல ஹெல்மெட்டு டாட் சர்டிஃபிகேட்டோட ஹெல்மெட்டாக எல்லாம் பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு தலையை காக்க போகுது உயிர் கவசம். ஸோ அதுக்கு நீங்கள் காசு அவ்வளோ தூரம் செலவு பண்ணுறதை நீங்கள் கஞ்சம் பிடிக்க வேணாம். இந்த மாதிரி ஒரு நல்ல பிராண்டு, எந்த பிராண்டும் இல்லை, எம்டிலே உங்களுக்கு 4200 ஸ்டார்ட் ஆகுது. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக ப்ரீமியமாக இருக்கும். இது நம்ம Gopro Hero6. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாட்டை ரிமூவ் பண்ணிடுவோங்க. நல்லா இருக்குல்ல, இதை இப்படி எடுத்தோன்னே இந்த பாட்டு வந்துடும். எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான பாட்டுங்க. கோப்ரோவில் ஒவ்வொன்றுமே காஸ்ட்லி ப்ளஸ், ஓகேங்களா. அடுத்து என்ன பண்ணுறோம்னா நம்ம இதோட இன்சர்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இது நம்ம மைக் அடாப்டர், கோப்ரோவோட மைக் அடாப்டர். இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, டைப் சி கேபிள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நான் ஆல்ரெடி நம்மளோட மைக் இருக்குல்ல, மேனாவோட மைக்கை நான் இதில் செட் பண்ணிட்டேங்க. இதில் செட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. இந்த மைக்ரோஃபோனே நான் இதில் கரெக்டாக நம்ம அந்த மவுண்ட் இருக்குல்லையே நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம டைரெக்டாக தூக்கி மவுண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம விளாக் எடுக்கலாம். ஸோ இந்த இருக்குல்ல மைக்ரோஃபோனை எடுத்து நம்ம இங்கே ஹோல்ட் பண்ணணும், இங்கே ஃபிக்ஸ் பண்ணணுங்க. அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்ம விளாக் செட்டப் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது எப்படி செக்குது, எப்படி சார் எப்படி வாய்ஸ் கரெக்டாக இருக்கா, நாய்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வெளியில் லாக் பண்ணும்போது செக் பண்ணி காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நம்ம இங்கே விளாக் செட்டப் பண்ணோம்ல, இப்போ 40ல் போயிட்டுருக்கேன். நாய்ஸ் எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள். ஏதாச்சும் நாய்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனாங்களாம் உங்களுக்கு கமெண்ட்டில் தான் சொல்லுங்கள். அடுத்து நான் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண நம்மளோட வாய்ஸ் குவாலிட்டி, வாய்ஸ் பில்ட் எப்படி இருக்குன்னா புதுசாக விளாக் செட் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி இருக்குதுங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள். 70 போகுது.
மைக் அடாப்டர் யூசேஜ் அதுதான், நமக்கு வாய்ஸை வந்து கிளியராக கொடுக்குறது தான். நமக்கு வேறு எதுவும் நாய்ஸ் இருக்கா, நம்ம ஹெட்ஃபோனில் எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கா, கரெக்ஷன் இருக்கா என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வாய்ஸ் குவாலிட்டியில் ஓகே இந்த பிளாக் செட்டப் கரெக்டாக இருக்குங்கிறதா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பிடிக்கலனாலும் உங்களோட நெகட்டிவையும் சொல்லுங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்த பிளான் பண்ணிக்கிறேன். சரிங்களா? வித்தவுட் மைக்கோட நான் உங்களுக்கு எப்படி இருக்குது, வித் மைக்கோடையும் எப்படி இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பாருங்கள். இது நம்ம போகிற ரோடு வந்து ஈசிஆர் ரோடுங்க. ஆக்சுவலாக மதுரை ரோடு. இது மதுரையை பிடிக்கும், அச்சந்தன் வேலையாக போகுது. நம்ம நேட்டிவ் வந்து ராமநாதபுரம். மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க தான் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இப்போ வந்து வித்தவுட் மைக், நான் உங்களுக்கு மைக் இல்லாமல் இந்த அடாப்டரோட வேலை என்னங்கிறத பாருங்கள். லாங் ட்ரைவ் போகும்போது, ஒரு ஹைவேயில் போகும்போது, ஒரு இப்போ லடாக் ரேஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த ஸ்பீடில் தாங்க போய் ஆகணும். ஒரு 90, 100, 80 இந்த மாதிரி ஸ்பீடில் போகும்போது நான் வ்ளாக் பண்ணுற வாய்ஸ் குவாலிட்டி எந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சிடும். கரெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்ன ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணும், எனக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.